ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க? ஓகே, வெல்கம் டு நேச்சுரல் ட்ராவல் சேனல். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வாங்க டேரெக்டாக வீடியோ கொடுக்கலாம். ஓகே கைஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2 கிளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கேந்திரா வந்துச்சுன்னா, எப்போவுமே கிளிங்க பொதுவாக தேங்காய் மரத்தில் தான் அதோட கூடை கட்டும். அப்படி கட்டும்போது ஒரு அண்ணனுக்கு ஆசை வந்து, அதாவது நம்மளுக்கு ஆசை வந்து நம்ம என்ன பண்ணோன்னா, அந்த கிளி முட்டையிட்டு குஞ்செல்லாம் பெச்சிச்சு. குஞ்சு பெச்சிட்டு முன்னாடி அந்த 2 கிளியை எடுத்துன்னு வந்து வளர்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. வீட்டானா இங்கே பாருங்கள், நல்லா சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. எப்படின்னா சின்னதாக, அதாவது அந்த போட்ட உடனே அந்த ரெக்கெல்லாம் வந்துட்டு பிறகு அப்புறமா எடுத்துன்னு வந்தது தான். அப்படியே நல்லா தான் இருந்துச்சு. ஒரு 2 வாரம் 3 மாதமாக நல்லா இருந்துச்சு. 3 மாதம் அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணிச்சு, என்னோடய பைக்கை நான் வெளியே நின்றுருந்தேன். அதோடய பைக்கு மேலே உக்காந்து லைட்டாக அந்த என்ன சொல்கிறது, கவர் இருக்குது பார்த்தீங்களா, சீட் கவர், அதை கொத்திடின்னு லைட்டாக தலை மேலே ஒரு தட்டினேன். அன்றைக்கி கோச்சிங் போனதா ஒரு கிளி இன்னி வரைக்கும் வரல. அது போன ஒரு வாரத்துலேயே இன்னொரு கிளியும் பண்ணிச்சு. என்னடா இதுக்கும் ரோசம் இருக்கான்ட்டு எனக்கு ஒரு டவுட்டு. ஓகே கேஸ், கிளியை வளர்க்குறதுனா கொஞ்சம் பத்திரமா வளங்க. ஓகே, இந்த வீடியோ இவ்வளோ தான். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் கைஸ், மறக்காமல் நம்ம சேனல் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் சந்திக்கலாம். பாய் கைஸ்.